போதும் போதும் இந்த கிரேவி ஃப்ரை எல்லாம் பண்ணது போதுங்க. ஒரு தடவையாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. எப்பவும் ஒரே மாதிரி சாப்பிட போர் அடிக்குது. ஸோ இன்னைக்கு ஒரு சூப்பரான ட்ரை பீஃப் ஃப்ரை தான் செய்ய போறேன். சிம்பிளாக செய்யலாம், பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த பீஃபை குக்கரில் போட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு, தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி இந்த மாதிரி நல்லா வேக வச்சு ஒரு 80% அளவுக்கு வேக வச்சு எடுத்துருங்க. அப்புறம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து ஒரு ஆஃப் லெமனை சேர்த்துக்கோங்க. அப்புறம் கார்ன்ஃப்ளவர் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது அண்ட் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சிக்கன் 65 மசாலா இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். கரம் மசாலா 1 ஸ்பூன், ஜீரகத்தூள் மஸ்ட்டுங்க. அண்ட் ஃபைனலி நம்ம சோக் பண்ண அந்த வாட்டரையும் தூக்கி இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சூடான எண்ணெயில் இந்த கறியை எடுத்து போட்டுட்டு லைட்டாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பச்சை மிளகாவையும் மேலே அப்படியே அள்ளி போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன். சும்மா கரமுரன்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சின்ன பீஸ் எடுத்து அப்படியே வெங்காயத்தையும் எடுத்து போட்டு சாப்பிட்டு பார்த்தா வேற லெவல். ஸோ